கட்டுக்கடங்காத விலங்குகளை துப்பாக்கியால் சுட்டு பிடிப்பதற்கு இஸ்லாமிக மார்க்கத்தில் அனுமதி உண்டு என பெர்லிஸ் மாநில முஃப்தி டாக்டர் முகமது அஸ்ரி ஜைனுல் அபிடின் விளக்கமளித்துள்ளார். ஹஜ்ஜி பெருநாள் அன்று குர்பானி சடங்கிற்கு பலி கொடுக்கும் மாட்டை பெர்லிஸ் மந்திரி அபுபக்கர் அம்சா துப்பாக்கியால் சுட்ட விவகாரம் குறித்து பேசுகையில் அவர் அவ்வாறு சொன்னார். மந்திரி பசார் மாட்டை சுடும் வீடியோ சர்ச்சையானதை தொடர்ந்து இந்த மார்க்க விபரத்தை முஃப்தி வெளியிட்டுள்ளார். உண்ணக்கூடிய ஒரு விலங்கு கயிற்றை அறுத்து கொண்டு ஆக்ரோஷமாக தப்பி ஓடினால் அதனை பிடிப்பதற்காக அம்புகளாலோ அல்லது துப்பாக்கி சூட்டினாலோ வீழ்த்துவதில் தவறில்லை என்று அவர் சொன்னார். துப்பாக்கியால் சுடுவதற்கு முன்பாக பிஸ்மில்லா என்று கூற வேண்டும் என்றும் அந்த சூட்டில் விலங்கு இறந்துவிட்டால் அதனை உண்ணலாம் என்றும் அவர் கூறினார். ஒருவேளை விலங்கு சாகாமல் இருந்தால் அதனை முறைப்படி வழக்கம் போல செம்பளி முறையில் கழுத்தை அறுக்க வேண்டும் என்றார் அவர். பொதுமக்களின் பாதுகாப்புக்காகவே மாட்டின் காலில் தான் சுட்டதாகவும் அதன் பின்னரே அது முறைப்படி செம்பளி செய்யப்பட்டது என்றும் மந்திரி பசார் ஏற்கனவே விளக்கமளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் ஒரு மந்திரி பசார் பொது இடத்தில் எப்படி துப்பாக்கி கொண்டு வரலாம் என கேட்டு ஜெலுத்துங் நாடாளுமன்ற உறுப்பினர் RSN ராய்கர் உள்ளிட்டோர் கேள்வி எழுப்பியுள்ளனர். மலேசிய படைப்பாளிகளை உங்கள் திறனை உலக அரங்கில் காட்டிட ஒரு அரிய வாய்ப்பு. வணக்கம் மேக்ஸ் OTT தளம் வழங்கும் குறும்படம் போட்டி 2026. இளம் இயக்குநர்கள், படைப்பாளிகள், கலைஞர்கள், தொழில்நுட்பர்கள் என அனைவருக்குமான பொன்னான களம். கவரும் வகையில் கதை சொல்லும் திறமை இருக்கிறதா? உங்கள் கற்பனையை திரையில் காட்ட தயாரா? சிறந்த படைப்புக்கு ரொக்க பரிசு காத்திருக்கிறது. முதல் பரிசு 10,000 ரிங்கேட், இரண்டாம் பரிசு 6,000 ரிங்கேட், மூன்றாம் பரிசு 4,000 ரிங்கேட், ஆறுதல் பரிசு 500 ரிங்கேட். மலேசிய படைப்பாளிகள் மற்றும் கலைஞர்களின் திறமைகளை உலகம் காணட்டும். பதிவுக்கான இறுதி நாள் ஜூன் 25. இப்போதே பதிவு செய்யுங்கள். உங்கள் கதை உலகத் திரையில் வெற்றி கதையாக மாறலாம். வணக்கம் மேக்ஸ் திறமைகளை இணைக்கும் ஒரு புதிய தளம். இது ஒரு போட்டி மட்டுமல்ல, அடுத்த தலைமுறை படைப்பாளிகளுக்கான ஒரு தேடல். பதிவுக்கு திரையில் காணும் QR கோட்டை ஸ்கேன் செய்யுங்கள். Imagine going beyond what's expected, ready to shape industries, inspire change, and redefine tomorrow. Because the future belongs to those bold enough to pursue it and prepared enough to lead it.